வணக்கம் நண்பா, இது உங்கள் சசி. ஸோ மற்றொரு டாப்பிக்கில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி என்ன டாபிக் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோன்னா லேபர் ரேட் ஃபார் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன். ஸோ லேபர் ரேட்டுக்கு வந்து எந்த மாதிரி லேபர் ரேட் வந்து யூஸ் பண்ணுறாங்க பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு, ஸோ அதுக்கு என்ன ப்ரைஸ் வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்டார்டிங் 300லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 450 வரைக்கும் லேபர் ரேட் வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த லேபர் ரேட்டு லேபர் வெஜ்ஜஸ் வந்துட்டு உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் நம்ம பண்ணி கொடுக்கணும். ஏன்னா லேபர் ரேட்டுன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா லேபர் கான்ட்ராக்டர் ரேட்டுன்னு தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். லேபர் ரேட்டுங்கிறது பர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வெஜ்ஜஸ் வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு நம்ம தனியாக வந்து செப்பரேட்டாக ஒரு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்கேன் ஸ்லைடில். ஸோ தமிழ்நாட்டில் லேபர் கான்ட்ராக்டருக்கு வந்து என்ன ரேட் சார்ஜஸ் வந்து பார்த்திங்கன்னா 300லேருந்து 450 வரைக்கும் நம்ம சார்ஜஸ் பண்ணுறாங்க ஃபார் ரெசிடென்சியல் பில்டிங். ஸோ லேபர் ரேட் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஒர்க்கர் பொறுத்து நம்மளுக்கு வந்து ரேட்டு வந்துட்டு டிஃப்ரெண்ட் ஆகுது. ஸோ அதையே நம்ம இந்த இதில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். வாங்க வீடியோ பார்க்கலாம். There are two ways to go ahead with the construction for a building. ஒரு பில்டிங் வந்து பார்த்திங்கன்னா கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு நம்ம 2 டைப் ஆஃப் கான்ட்ராக்டர் ஒர்க்கு வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் கான்ட்ராக்டர், நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டர். பில்டிங் கான்ட்ராக்டர்னு பார்த்துட்டிங்கன்னா டோட்டலாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1450லேருந்து ஸ்டார்ட் பண்ணி 2000 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் வந்து சார்ஜஸ் பண்ணுறோம். இதில் A to Z நீங்கள் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் பேமெண்ட் கொடுத்துட்டா போதும், அவங்க பில்டிங் ஃபினிஷிங் பண்ணி மெயின் டோரோட கீ கொடுக்குற வரைக்கும் அந்த பில்டிங் கான்ட்ராக்டர் ஒர்க்கில் வந்துடும். நெக்ஸ்ட்டு லேபர் கான்ட்ராக்டர் ஒர்க்குன்னு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு டைப் ஆஃப் ஒர்க்குக்கு தனித்தனியாக கான்ட்ராக்டர் நம்ம யூஸ் பண்ணி, ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு இதுக்கு வந்து நம்ம நேம் வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டர். ஸோ இந்த லேபர் கான்ட்ராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஐட்டம் வைஸஸில் ரேட் வந்துட்டு உங்களுக்கு செப்பரேட் பண்ணி நம்ம கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. பில்டிங் கான்ட்ராக்டர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டல் ரேட்டாக நம்ம பேசி டோட்டலாக ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குறது தான் டோட்டல் கான்ட்ராக்டர் ஆர் பில்டிங் கான்ட்ராக்டர் நம்ம சொல்கிறது. லேபர் கான்ட்ராக்டர் ஐட்டம் ரேட் ஆஃப் கான்ட்ராக்டர். ஸோ இந்த லேபர் கான்ட்ராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இப்போ என்ன ரேட் சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்திங்கன்னா 300 ருபீஸ்லேருந்து 450 ருபீஸ் வரைக்கும் ரெசிடென்சியல் பில்டிங் வந்து சார்ஜஸ் பண்ணிகிட்ருக்காங்க. லேபர் கான்ட்ராக்டர் வந்து பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒன்லி லேபர்ஸ் மட்டும் நம்ம ப்ரொவைட் பண்ணி ஒர்க்கை வந்துட்டு முடிக்க போகிறோம். ஸோ இதில் மெட்டீரியல் கான்ட்ராக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனர் ஆர் இன்ஜினியர்ஸாக வந்து இருப்பாங்க. லேபருக்கு ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே லேபர் கான்ட்ராக்டராக இருப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டருக்கு எல்லா மெட்டீரியலுமே மெட்டீரியல் கான்ட்ராக்டர் தான் சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் A to Z மெட்டீரியல்ஸ் அண்ட் டூல்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் ஃபுல்லாமே லேபருக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டர் யார் எடுத்திருக்காங்களோ அவங்க சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இன்க்ளூடிங் ஹவுஸ் பிளான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டர் தான் கொடுக்க முடியும். ஸோ இப்போது நீங்கள் ஒரு ஹவுஸ் ஓனராக இருக்கீங்க, இதில் ஒரு மெட்டீரியல் கான்ட்ராக்டர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருந்தால் மட்டும் இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இறங்குறது நல்லது. ஸோ இப்போ சைட்டோட லேஅவுட் பிளான்லேருந்து எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியலோட கரண்ட் ப்ரைஸஸ் என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது ஃபுல் அண்ட் ஃபுல்லி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு நாலேஜ் இருக்கோ அந்த அளவுக்கு தெரிஞ்சிருந்தால் மட்டும் நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்டர் ஹவுஸ் ஓனர் வந்து டேக் ஓவர் பண்ணிவிட்டு லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட் வந்து நம்ம கொடுக்கலாம். மெட்டீரியல் கான்ட்ராக்டரை பொறுத்த வரைக்கும் டெய்லி மெட்டீரியலோட ரேட்டு வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சாகணும். எவ்வளோ பேக் ஆஃப் சிமெண்ட் வந்து யூஸ் ஆகும், எம்சாண்ட் யூஸ் ஆகும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு சின்ன கால்குலேஷன் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்டை எடுக்க முடியும். லேபர் கான்ட்ராக்டர் இதோட கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு ஹவுஸ் ஓனராக இருக்கீங்க. ஸோ மெட்டீரியல் கான்ட்ராக்டர் வந்து நீங்கள் எடுத்திருக்கீங்க. லேபருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணுறவங்களுக்கு லேபர் கான்ட்ராக்டர் ஒர்க்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ இப்படி கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ஃபுல்லாமே என்னென்ன மெட்டீரியல் தேவைப்படும், என்னென்ன ஒர்க்குக்கு எந்த மாதிரி மெட்டீரியல் தேவைப்படும்னு சொல்லிட்டு எல்லாமே நீங்கள் அனலைசிஸ் பண்ணி அவங்களுக்கு லேபர் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அவங்க ஒன்லி வந்து பார்த்திங்கன்னா லேபர் ப்ரொவைட் பண்ணி அதே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அந்த லேபருக்கு தேவையான சப்ளைங் டூல்ஸ்லேருந்து எல்லாமே நீங்கள் தான் ப்ரொவைட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லேபருக்கு தேவையான பிளான்ஸு, எக்யூப்மெண்ட்டு, ஷட்டரிங்கு, சஃபோல்டிங் எக்ஸட்ரா ஃபுல் இதெல்லாமே நீங்கள் தான் மெட்டீரியல் கான்ட்ராக்டர் தான் சப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மெட்டீரியல் கான்ட்ராக்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா A to Z ஃபுல்லாமே உங்களுக்கு என்னென்ன தேவைப்படும்னு சொல்லிட்டு ஒரு அனலிசிஸ் நாலேஜ் இருந்தால் மட்டும் நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ மெட்டீரியல் கான்ட்ராக்டர் வந்துட்டு நீங்கள் ஹவுஸ் ஓனர் வந்து நீங்கள் டேக் ஓவர் பண்ணியிருக்கீங்க. லேபர் கான்ட்ராக்டர் வந்துட்டு ஒரு பர்சனுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா டெய்லி நீங்கள் ரொட்டீனாக செக்அப் பண்ணிகிட்டு இருக்கணும். லேபர் கான்ட்ராக்டில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் வேஸ்டேஜ் வந்து அதிகமாகும். ஸோ நீங்கள் அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டெய்லி லேபர் வந்துட்டு சைட் விசிட்டிங் பண்ணி தான் ஆகணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சூப்பர்வைசிங் டெய்லி பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பர் டேக்கு எவ்வளோ பேக் சிமெண்ட்டு முடியுது, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு என்ன மெட்டீரியல் ரெக்யர்மெண்ட் தேவைப்படும், நெக்ஸ்ட் ஒர்க்குக்கு எந்த மாதிரி வந்துட்டு லேபர்ஸ் வருவாங்க, என்னென்ன மெட்டீரியல் வந்து ரெக்யர்மெண்ட் தேவைப்படும்னு சொல்லிட்டு உங்களுக்கு நாலேஜ் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஓனரோட இன்வால்மெண்ட்டு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் கான்ட்ராக்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து யூஸ் ஆகும். ஸோ மெட்டீரியல் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் லேபர் கான்ட்ராக்டில் நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா நாலேஜ் அபவுட் மெட்டீரியல்ஸ். இப்போ மெட்டீரியல் கான்ட்ராக்டர் வந்துட்டு நீங்கள் ஒரு ஹவுஸ் ஓனராக இருக்கீங்க, நீங்கள் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் வந்து நான் எடுத்துக்கிறேன், லேபர் கான்ட்ராக்ட் மட்டும் நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா ஸோ அதோட மெட்டீரியலோட நாலேஜ் வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு வெரிஃபை பண்ணணும். பர் டேக் சிமெண்ட் பேக் வந்து என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு, நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டீல் என்ன ரேட்டில் போயிட்டுருக்கு, எம் சாண்ட், பி சாண்ட், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ரிவர் சாண்ட் வந்து என்ன ப்ரைஸஸில் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் அதோட நாலேஜ் வந்து தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நீங்கள் லேபர் மெட்டீரியல் கான்ட்ராக்ட் வந்து பண்ண முடியும். இப்போ நீங்கள் அந்த நாலேஜ் ஒரு அளவுக்கு தான் கம்மியாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீலர்ஷிப்கிட்ட நீங்கள் டைரெக்டாக நீங்கள் போக மாட்டீங்க. ஸோ ஷாப் ஓனரை பார்த்துட்டு நீங்கள் ஃபுல்லாத்தையும் அவங்கக்கிட்ட பண்ணுவீங்க, பர்ச்சேஸ் பண்ணுவீங்க. ஸோ அவங்கக்கிட்ட இப்போ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட் விஎஸில் கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இதே வந்துட்டு நம்ம நாலேஜ் இருந்தால் மட்டும் உங்களுக்கு மெட்டீரியல் கான்ட்ராக்டருக்கு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஹவுஸ் ஓனர்ஸ் வந்துட்டு சப்போஸ் நாலேஜ் இல்லைன்னா நீங்கள் டோட்டல் வைஸாகவே நீங்கள் கான்ட்ராக்டர் வந்துட்டு நீங்கள் இன்ஜினியர்ஸ் கிட்ட கொடுத்துக்க முடியும். லேபர் ரேட் ஃபார் டோட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் பில்டிங். ஒரு பில்டிங் வந்துட்டு நீங்கள் கட்டுறக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா எவ்வளோ லேபர் ரேட்டுக்கு வந்துட்டு நீங்கள் கொட்டேஷன் ஒன்று கொடுத்து அவங்களுக்கு ஒர்க் பண்ண சொல்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளோ பர்சன்டேஜ் ஆஃப் அமௌண்ட் வந்துட்டு நம்மளுக்கு செலவாகும்னு சொல்லிட்டு இந்த சைடில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா மெட்டீரியல் ரேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா 75%லேருந்து 80% வரைக்கும் காஸ்ட் வைஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேபருக்கு எவ்வளோ சார்ஜஸ் ஆகும்னு பார்த்திங்கன்னா ஒரு லேபர் ரேட்டுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்கன்னா டோட்டல் காஸ்ட் ஆஃப் ஹவுசஸில் வந்து பார்த்திங்கன்னா 25 to 35% வரைக்கும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரேட்டு வந்துட்டு வரும். டிஃப்ரெண்ட் லேபர் கான்ட்ராக்டர் ரெக்யர்டு ஃபார் பில்டிங். ஒரு பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டர் நம்ம கொடுத்துருந்தோம். ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் பொறுத்த வரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கான்ட்ராக்டர் ஒர்க் வந்து நடக்குது. அது என்னென்ன ஒர்க்குன்னு பார்த்துட்டிங்கன்னா சிவில் ஒர்க், எலக்ட்ரிக்கல் ஒர்க், ப்ளம்பிங் ஒர்க், ஃப்ளோரிங் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க், கான்க்ரீட்டிங் ஒர்க். இதில் நம்ம இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா சிவில் ஒர்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு பில்டிங் ஒன்லி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரக்கு மட்டும் இந்த ஒர்க்கு ஃபுல்லாமே நடக்க போகுது. ஸோ நெக்ஸ்ட்டு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஐட்டம்ஸ் உண்டான ஃபுல் கான்ட்ராக்டருமே எலக்ட்ரிக்கல் கான்ட்ராக்டர் ஒர்க்கில் வந்துடும். நெக்ஸ்ட்டு ப்ளம்பிங் ஒர்க், ஃப்ளோரிங் ஒர்க், பெயிண்டிங் ஒர்க் ஃபுல்லாமே தனித்தனி கேட்டகரியில் வந்துடும். ஒரு சிவில் ஒர்க்குன்னு எடுத்துட்டிங்கன்னா அதில் பில்டிங் மட்டும்தான் கட்டி தருவாங்க. மித்த எல்லா ஐட்டம் ஒர்க்கும் வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக பிரிச்சுருப்பாங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டில் ஒரு ரேட்டுக்கு வந்துட்டு நம்ம கொடுக்குறோம். நம்ம ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டர் கொடுக்குறோன்னா அதில் என்னென்ன ஒர்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேபர் கான்ட்ராக்டர் பண்ணுவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட் 350 ஸ்டார்ட் ஆகி 450 வரைக்கும் பண்ணுறாங்கன்னா அதில் என்னென்ன ஒர்க்கெல்லாம் வந்துட்டு மானிட்டர் ஆகும்னு சொல்லிட்டு நம்ம இப்போ இந்த ஸ்லைடில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பிளெயின் சிமெண்ட் கான்க்ரீட், அதுதான் பிசிசி. 1:4:8 வந்து பார்த்திங்கன்னா 4 inch திக்னஸ் ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேசன்ட்ரி ஒர்க்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பெல்ட் பீம் ஆர் கிரவுண்ட் லெவலிருந்து பார்த்திங்கன்னா 3 feet ஹைட்டுக்கு வந்து கிரவுண்டு வந்துட்டு நம்ம ப்ரிக்வயர் பண்ணுவோம். அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளிந்த் கான்க்ரீட் வந்து பார்த்திங்கன்னா 5 inches திக்னஸ் ஆர் பெல்ட் கான்க்ரீட்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாயிலில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் இன்சைட் ஃப்ளோரிங் போடுவாங்க. பிளைன் சிமெண்ட் கான்க்ரீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு 5 inches திக்னஸ் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் வால், பார்ட்டிஷன் வால், ஐ திங்க் 9 inches வால் அண்டு 4 inches வால்ஸ் வந்து ஃபுல்லாமே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டோர் அண்டு விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது ஃபுல்லாமே நெக்ஸ்ட்டு இந்த லேபர் கான்ட்ராக்டில் வந்து வந்துடும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லிண்டல் கான்க்ரீட்டிங், ரூஃப் கான்க்ரீட்டிங், inside ceiling and wall plastering, external ceiling and wall plastering. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்சைட் லாஃப்ட் அண்ட் செல்ஃப் கான்க்ரீட் ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த லேபர் கான்ட்ராக்டில் வந்துடும். இது போக எக்ஸ்ட்ரா ஒர்க்கு ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி வரும்.
நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா லேபர் கான்ட்ராக்ட் ஒர்க்கு என்னென்ன ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு இமேஜஸ் மாதிரி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பிளெயின் சிமெண்ட் காங்கிரீட் 1:4:8 திக்னஸில் இந்த ஃபவுண்டேஷன் காங்கிரீட் வந்து போடுவாங்க. ஸோ இது வந்து குழி எடுக்கிற சார்ஜஸ் எல்லாமே எக்ஸ்ட்ரா உங்கள் சார்ஜஸில் வரும். மெட்டீரியல் கான்ட்ராக்டர் ஆர் கிளைண்ட் கான்ட்ராக்டரில் வந்துடும் உங்களுக்கு ஃபுல்லாமே. ஸோ இந்த குழி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 inches திக்னஸில் வந்து பார்த்தீங்கன்னா 40 mm மெட்டல் யூஸ் பண்ணி எம்சாண்ட் அண்ட் சிமெண்ட் யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளெயின் சிமெண்ட் காங்கிரீட் வந்து போடுவாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 300லேருந்து 450 வரைக்கும் நீங்கள் சார்ஜஸ் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒர்க்கு லேபர் கான்ட்ராக்டில் இதுதான் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மேசனரி ஃபார் ஃபவுண்டேஷன் ஃபுட்டிங். ஸோ இதுதான் சொல்லுவாங்க. இந்த காங்கிரீட் ஒர்க்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் சர்ஃபேஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 feet ஆர் 3 feetலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு ரோடு லெவல்லேருந்து எவ்வளோ அடிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும், அதுக்காக யூஸ் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பிளிந்த் காங்கிரீட். ஸோ இந்த மேசன்ட்ரிக்கு முன்னாடி இது நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த பிளிந்த் பீம் காங்கிரீட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 1.5 அடி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 9 inches திக்னஸில் நம்ம போடுவோம். ஸோ இது வந்து ஹைட்டு வந்து நம்மளோட ரெக்குயர்மெண்ட் பொறுத்து ஆர் பில்டிங்கோட லோடை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு அதிகம் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு இந்த பீமோட மெயின் வால் வர எல்லா இடத்துலையுமே இந்த பீமோவை வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இன்சைடு ஃப்ளோரிங் பிசிசி 5 inches திக்னஸில் போட போகிறாங்க. ஸோ இது ஆஃப்டர் பேஸ்மெண்ட் ஒர்க்கில் முடிச்சதுக்கப்புறம் சாயில் ஃபில் பண்ணுவோம். அந்த சாயில் ஃபில் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங் ஒர்க்கில் 5 inches திக்னஸில் பிசிசி காங்கிரீட் வந்து அப்ளை பண்ண போகிறோம். ஸோ இது அப்ளை பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மெயின் வால் பிரிக் ஒர்க் நடக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா 4 inches அண்ட் 9 inches வால் வந்து ஃபிக்ஸிங் பண்ணிப்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டோர் அண்ட் விண்டோ வந்து ஃபிக்ஸிங் பண்ணுவாங்க. ஸோ பிரிக் ஒர்க் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் லிண்டல் காங்கிரீட் ரூஃப் காங்கிரீட்டில் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டோர் அண்ட் விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்துட்டிங்கன்னா லிண்டல் காங்கிரீட்டிங். ஸோ லிண்டல் காங்கிரீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டில் தான் சார்ஜஸ் ஆகும். இது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்திங்கன்னா ரூஃபிங் காங்கிரீட். ரூஃபிங் காங்கிரீட் வந்து பார்த்திங்கன்னா 5 inches திக்னஸில் நம்ம ரூஃபிங் காங்கிரீட் போடுறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்சைடு சீலிங் அண்டு வால் பிளாஸ்டிங். இது வந்து பார்த்திங்கன்னா சீலிங் பிளாஸ்டிங்க்கு நம்ம வந்துட்டு கிரேட் ஆஃப் காங்கிரீட் கிரேட் ஆஃப் சிமெண்ட் மாட்டர் யூஸ் பண்ணுவோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்சைட் வால் பிளாஸ்டிங்கில் வந்து பார்த்திங்கன்னா டைல் வர இடத்துலாமே நம்ம வந்துட்டு மித்த எல்லா இடத்துலையுமே பிளாஸ்டிங் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட்டு எக்ஸ்டர்னல் பிளாஸ்டிங் வித் ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங். ஸோ இந்த ஸ்பாஞ்ச் ஃபினிஷிங் வச்சுட்டு நம்ம ரஃப் கோட்டிங் மாதிரி கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஸ்மூத்னஸ் கோட்டிங் கொடுக்க போகிறோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டரில் ஃபைனலாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா இன்சைட் லாஃப்ட் அண்ட் செல்ஃப் காங்கிரீட்டிங். ஸோ இப்போ கிச்சன் ரூமில் வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் ரூம் பெட்ரூமில் எல்லாமே லாஃப்ட் ஒர்க்கும் இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் எந்த இடத்துல வருது, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சன்சைடு எந்த இடத்துல வருதோ, ஸோ இது ஃபுல்லாமே இந்த ஒர்க்கு ஃபுல்லாமே லேபர் கான்ட்ராக்டில் வந்துடும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டை பொறுத்த வரைக்கும் ஒன்லி பில்டிங் வந்துட்டு கட்டி கொடுக்குறதோட சரி. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு, ப்ளம்பிங் ஒர்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளோரிங் ஒர்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து டைல் ஒர்க்கு, நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. ஸோ இது எல்லாமே செப்பரேட் ஒர்க்காக உங்களுக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா மெயின் இம்பார்ட்டண்டான ஒன்று லேபர் கான்ட்ராக்டில் எக்ஸ்ட்ரா லேபர் ஒர்க்கு என்னென்னலாம் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மார்க்கிங் பண்ணுறது. சைட்டு வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணிவிட்டு மார்க்கிங் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா எர்த் ஒர்க் பண்ணுறது. எவ்வளோ வந்து ஃபவுண்டேஷன் குழி வந்து தேவைப்படுதோ அது ஃபுல்லாமே எக்ஸ்ட்ரா லேபர் ஒர்க்கில் தான் வரும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா போர்ட்டிகோ ஒர்க், ஸ்டேர் கேஸ், பால்கனி, பேராஃபுட் வால், ஃபோல்டிங் ஸ்டெப்ஸு, காம்பவுண்ட் வால், ஸ்லம்ப் டேங்க்கு, வாட்டர் டேங்க் அண்டு செப்டிக் டேங்க்கு, கேட் ஃபிக்ஸிங், ரெயிலிங் கேட் ஃபிக்ஸிங், நெக்ஸ்ட்டு ஓவர் ஹெட் டேங்க் ஃபிக்ஸிங், காங்கிரீட் லேபர், சஃபோல்டிங் மெட்டீரியல், வாட்டர் ப்ரூஃப் மட்டி. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா லேபர் கான்ட்ராக்டில் எக்ஸ்ட்ரா லேபர் ஒர்க்ஸில் ஜாயின் ஆகிரும். நெக்ஸ்ட் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லேபர் ரேட் டீட்டெயில். ஸோ இந்த லேபர் ரேட் டீட்டெயிலுங்கிறது என்னதுன்னா, இப்போது லேபர் வந்துட்டு நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுக்குறீங்க 350லேருந்து 450 வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறீங்க. ஸோ இது ஒவ்வொரு ஐட்டம் வைஸுக்கும் என்னென்ன ரேட்டு வரும் அந்த ரேட்டு வச்சு தான் 350லேருந்து 450 வரைக்கும் நம்ம வந்து சார்ஜஸ் பண்ணுறோம். இந்த ஐட்டம் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா எர்த் ஒர்க், பிளாக் ஒர்க், டைலிங் ஒர்க், ஷட்டரிங் ஒர்க், பார் பெண்டிங் ஒர்க்குன்னு சொல்லிட்டு ஸோ இப்போ நம்ம பார்த்து எல்லா ஒர்க்குமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்குன்னு சம் ரேட் வந்து கொட்டேஷன் வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம டோட்டல் பண்ணி தான் லேபர் ரேட் வந்துட்டு நம்ம கொடுக்க போகிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்திங்கன்னா எர்த் ஒர்க்குக்கு
₹12 ஃபார் ஸ்கிஎஃப்டிக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க்குக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் இதில் உங்களுக்கு வரும். அது வந்து ஆவரேஜாக நான் 20 per ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு டைலிங் ஒர்க் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு டைல்ஸ் போடுறது, கிச்சன், அதுக்கப்புறம் பாத்ரூம் டைல்ஸு, வால் டைல்ஸு, 4 சைஸ்ன்னு சொல்லிட்டு 2 விதமாக பிரிப்போம். ஸோ இதோட ஆவரேஜ் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 20 per ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்துட்டு சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஷட்டரிங் ஒர்க். இது வந்து பார்த்திங்கன்னா சென்ட்ரிங் அண்ட் ஷட்டரிங் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க. கம்பி கட்டி காங்கிரீட் போடுறதுக்கு ஆவரேஜாக 65 per ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பார் பெண்டிங் மீன்ஸ் கம்பி கட்டுறது. ஸோ இது ஆவரேஜாக 12 per kgக்கு வந்துட்டு நாம் வந்துட்டு சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரிக் ஒர்க்கில் நம்மளுக்கு 9 inches அண்டு 4 inches வாலுக்கு வந்துட்டு டிஃப்ரெண்ட் கேட்டகரியில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஸோ 9 inches பிரிக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 35 per ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணுறாங்க. 4 inches பிரிக்குக்கு வந்து பார்த்திங்கன்னா 20 per ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து சார்ஜஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த சார்ஜஸ் எல்லாமே நீங்கள் டோட்டலாக கால்குலேட் பண்ணும்போது தான் ஆவரேஜ் ரேட் லேபரோட 350 to 450 வந்துட்டு உங்களுக்கு சார்ஜஸ் ஆகுது. இது வரைக்கும் நம்ம லேபர் ரேட்டு பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேபர் பர் டேக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்கள் வந்துட்டு ஒர்க் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு உண்டான ரேட் அண்ட் சார்ஜஸ் ஆர் வெஜ்ஜஸ் வந்துட்டு நம்ம எவ்வளோன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சிவிலை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா என்னென்ன டைப் ஆஃப் லேபர் யூஸ் பண்ணுறப்போனா மேசன், மஸ்டூர், மம்டியால், ஹெல்பர், பிளம்பர், சென்ட்ரிங் ஹெல்பர், எலக்ட்ரிக்கல், பெயிண்டர், சென்ட்ரிங் ஒர்க்கர், கார்பெண்டர், டைல் ஒர்க்குன்னு சொல்லிட்டு நிறைய டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் லேபர் வந்து நம்ம ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மேசனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கரண்ட் ரேட்டில் வந்து பார்த்திங்கன்னா 850 to 950 per டேக்கு வந்துட்டு சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மஸ்டூர், மம்டியால் 650 to 750 வரைக்கும் சார்ஜஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஹெல்பர் ஃபீமேல் வந்து பார்த்திங்கன்னா 450லேருந்து 550 வரைக்கும் சார்ஜஸ் பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிளம்பர் 700, எலக்ட்ரிஷியன் 850, பெயிண்டர் 900, சென்ட்ரிங் ஒர்க்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபிட்டருக்கு வந்து 850 ஆகும், ஹெல்ப்பருக்கு வந்து 650 ஆகும் கொடுக்குறோம். கார்பெண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா 900. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா டைல் லே பண்ணுறவங்களுக்கு 700 வரைக்கும் ஒரு பர் டேக்கு வந்து சார்ஜஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேட்டையும் நம்ம கம்பேர் பண்ணி தான் லேபரோட ரேட்டு வந்துட்டு நம்ம மெஷர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே கைஸ், இது வரைக்கும் நம்ம லேபர் ரேட்டுனா என்னென்னு பார்த்தோம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லேபர்ஸோட சார்ஜஸ் என்னென்னு பார்த்தோம். பர் டேக்கு எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க, பர் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து சிஎஃப்டிக்கு என்ன சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் டீட்டெயிலுமே பார்த்தோம். லேபர் ரேட்டுக்கு என்னென்ன ஒர்க்கெல்லாம் வரும், எக்ஸ்ட்ரா ஒர்க்கெலாம் எதெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல் இதுவுமே பார்த்துருக்கோம். ஸோ லேபர் ரேட்டுக்கும் மெட்டீரியல் ரேட்டுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னு சொல்லிட்டு கூட ஒரு சில ஸ்லைட்ஸில் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் லேபர் ரேட்டில் ஒர்க் பண்ணுறதா இருந்துச்சுன்னா, ஒரு ஒர்க்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்ன டைப் ஆஃப் ஒர்க்குக்கு வந்து எவ்வளோ சார்ஜஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு நோட்ஸ் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் லேபர் கான்ட்ராக்ட் கொடுத்தும்போது உங்களுக்கு வந்துட்டு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தேங்க்யூ காய்ஸ், தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.